வீசிங் அடிக்கடி தொந்தரவு பண்ணுதா? எளிமையான 5 வீட்டு வைத்தியங்கள் மூலமாக உங்களால் இதை கட்டுப்படுத்த முடியும். நம்பர் 1, ஸ்டீம் இன்ஹேலேஷன். ஆவி பிடிக்கிறதுன்னு சொல்லுவாங்க. வெதுவெதுப்பான தண்ணீரை ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கிட்டு அதை இன்ஹேல் பண்ணுறது மூலமாக இதனால் உங்களுக்கு மூச்சுத்திணறல் கட்டுப்படும். 2வது, மஞ்சளை பால் கூட சேர்த்து எடுத்துக்கலாம், இல்லை வெதுவெதுப்பான தண்ணீரில் மிளகு கூட சேர்த்து எடுத்துக்கலாம். இதில் உள்ள ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டி, ஆன்டி ஆக்சிடென்ட் எஃபெக்ட் என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய மூச்சு குழாயில் உள்ள இன்ஃப்ளமேஷனை நல்லா கட்டுப்படுத்தும். இதுக்கு காரணம் இதில் உள்ள கர்குமின் அப்படிங்கிற ஒரு முக்கியமான ஆன்டி ஆக்சிடென்ட். 3வது, இஞ்சியை டீயாவோ இல்லைன்னா சுடுதண்ணியில் கஷாயம் மாதிரியோ தேன் கூட சேர்த்து குடிக்கலாம். இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஜிஞ்சரால் அப்படிங்கிற ஒரு ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி காம்பவுண்ட் இருக்குது. இது உங்கள் மூச்சு குழாயை நல்லா ரிலாக்ஸ் பண்ணி உங்களால் எளிதாக மூச்சு விடுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். 4வது, தேனை நீங்கள் பொதுவாகவே சாதாரணமாக எடுத்துக்கலாம், இல்லைன்னா ஒரு வார்ம் வாட்டரில் படுக்கிறதுக்கு முன்னாடி எடுத்துக்கலாம். இது ஒரு நேச்சுரலான காஃப் சப்ரசன்ட், அதாவது அடிக்கடி வரக்கூடிய இருமலை இது கட்டுப்படுத்தும். உங்களுடைய மூச்சு குழாயில் இருக்கக்கூடிய இரிட்டேஷனையும் இது கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வரும். 5வது, ப்ரீத்திங் எக்ஸசைஸ், அதாவது மூச்சு பயிற்சி. நல்ல மூச்சு பயிற்சி பற்றி தெரிந்த ஒருத்தர்கிட்ட மூச்சு பயிற்சியை பழகிக்கோங்க. சிம்பிள் எக்ஸசைஸ் தான் இது மூலமாக உங்களுக்கு வீசிங்கை ஓரளவுக்கு நல்லாவே கட்டுப்படுத்த முடியும். இந்த சொல்லப்பட்ட விஷயங்கள் எல்லாமே மைல்டான வீசிங்க்கு, மூச்சு திணறலுக்கு கட்டுப்படுத்தக்கூடிய வீட்டு வைத்தியங்கள். நீங்கள் சிவியராக ஆஸ்துமா இருக்கிற மாதிரி க்ரானிக் ரொம்ப நாள் பட்ட உங்களுக்கு மூச்சு திணறல் இருக்குது அப்படின்னு அதுக்காக மருத்துவம் எடுத்துக்கிட்டு இருக்கீங்கன்னா அதை கண்டிப்பாக நீங்கள் நிப்பாட்டக்கூடாது. இன்ஹேலர்ஸ் யூஸ் பண்ணுறீங்கன்னா அதற்கு மாற்றாகவும் இந்த வீட்டு வைத்தியங்களை பயன்படுத்தாதீங்க, அது கூட சேர்த்து பயன்படுத்திக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.